ஓ 2-3 நேரம் வாங்கிட்டு போயிட வேண்டிய கொண்டு போயிட வேண்டிய வேற எந்த மரத்துல போமா தம்பி என்ன மாடு கத்து யாருப்பா தோட்டத்துல யாருப்பா தோட்டத்துல தம்பி பாப்பா கேப்பா வெளிய வாப்பா என்னப்பா தோட்டத்துல என்ன ஒண்ணும் இல்லண்ணே ஆடு காணும்னே ஆடு காணுமா குட்டி போட்டுச்சு ஒரு பெரிய ஆடுனே பெரிய வெள்ளாடு 2 குட்டி போட்டுச்சு இன்னும் வயிறு இப்படி இருக்கு பண்ண கலட்டு போல இருக்கு இல்ல வேற ஒண்ணும் இல்ல ஞாயிற்றுக்கிழமையா எங்க மாமியா விடக்கோழியா வச்சிருந்துச்சு ரொம்ப சாப்பிட்டேன் அதான் சாப்பிடுப்பா அது ஒண்ணும் இல்லண்ணே காலையில கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் சரி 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 பாத்து சாப்பிடுங்க ஆட்டுக்குட்டி வந்தா பாத்து ஓட்டுக்குட்டி தானப்பா இல்ல அங்கதாம விரட்டிட்டு வந்தேன் அது யார் ஆடுன்னு தெரியல ஆடுன்னு தெரியலையா சரி அதெல்லாம் விடுங்க கொஞ்சம் பந்தா பாத்து சொல்லுங்கண்ணே சரி சரிப்பா சரிப்பா சரி பாத்து போயிட்டு பாரு பாக்கேன் வரும் பாத்துக்கோப்பா தோட்டத்துல இந்த டைம் தான் வருவீங்களா எப்பவுமே இங்கதான் இருப்பீங்களா எங்க உள்ள படுத்திருப்பீங்க நைட்டு என்னப்பா சரிண்ணே நானும் வந்தா சொல்லுங்க சரி தம்பி பாத்து போயிட்டு பாத்துட்டு பாரு என்னன்னு சரிண்ணே நானே பார்த்து போயிட்டு வரேன் நீங்க கேள்வி விட்டு போறேன் போயா மண்டே வச்சு போயா